நம்ம குதிரையோட ஃபோட்டோ எடுக்க வந்துட்டோம். ஆனா குதிரை கோஆப்பரேட் பண்ண மாட்டேன்னு திரும்பி நின்னு இருக்கு. கூப்பிட்டாலும் வரமாட்டேங்குது. ஸோ இதான் சிச்சுவேஷனு. பார்ப்போம் நம்ம என்ன பண்றது. சன்னும் பயங்கர ஹெவியா இருக்கு இன்னைக்கு. ஸோ நம்ம சன்னை வந்து பேக்ல வச்சுட்டு அது மாதிரி தான் ஷூட் பண்ண போறோம். ஸோ ஹோப்ஃபுல்லி ஃபோட்டோஸ் எல்லாமே அதுக்கேற்ற மாதிரி டர்ன் அரவுண்ட் ஆகும்னு நினைக்கிறேன். பட் லொகேஷன் பார்த்தீங்களா, அப்படியே நதி, அது பாட்டு போனா ஏதாவது வந்துடும். பட் திஸ் இஸ் த சிச்சுவேஷன் அண்ட் வி ஆர் வெயிட்டிங் ஃபார் த குதிரை டு கோஆப்பரேட். மக்களே, இப்ப எங்க போயிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா, நேத்து வந்து ஒரு வெட்டிங் முடிச்சாச்சு. லேட் நைட் தான் வந்து படுத்தேன். படுத்து முடிச்சதுக்கு அப்புறம் நேத்து வெட்டிங் வந்து ஆக்சுவலி வீலாக் பண்ண முடியல. என்னன்னா என்னோட ஆக்ஷன் கேமரா வந்து ரிட்டர்ன் அனுப்ப வேண்டியதா போச்சு. ஸோ அந்த வீலாக் கேமரா வந்து நம்ம ரிட்டர்ன் அனுப்பிச்சிட்டு கெட் சம் நியூ கேமரா ஃபார் அஸ். ஸோ அந்த கேமராவை தான் நம்ம அடுத்த வீலாக் யூஸ் பண்ண போறோம். மீன் வயல்ல சரி, இந்த ட்ரிப்பையும் நம்ம அப்படியே ஆல்ரெடி ஒரு வெட்டிங் வந்து வீலாக் பண்ண முடியாம போயிருச்சு. இந்த ட்ரிப்பையும் வீலாக் பண்ண முடியாம போயிட்டா அப்புறம் கண்டினியூட்டி போயிருமே அப்படின்ற ஒரே காரணத்துக்காக வந்துட்டு நான் இந்த வந்து போன்லயே வீலாக் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். சார்ஜ் எவ்வளவு நிக்கலாம் தெரியல. பட் ஐம் கோனா ட்ரை வீலாகிங். இட் மைட் பி அ ஸ்மால் வீலாக். பட் இன்னைக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்றது நான் வந்து உங்களுக்கு ஃபுல்லா சொல்றேன். இன்னைக்கு வந்து ஆக்சுவலி வந்து ஒரு போட்டோ ஷூட்டுக்காக நம்ம இங்க வந்து ஒரு 350 கிலோமீட்டர்ஸ் டிராவல் பண்ணி வேற ஊர்ல போய் இந்த போட்டோ ஷூட் பண்ண போறோம். அவங்க கொஞ்சம் எக்ஸைட்டிங் மேட்டர்லாம் வச்சிருக்கேன், அதை நான் சொல்றேன். போட்டோ ஷூட் எப்படி இருக்க போகுதுன்னு எங்களுக்கும் தெரியல. பட் இட்ஸ் கோனா பி ஃபன். அண்ட் கெஃபே மேட்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு போறோம். அங்க வந்து இந்த சீஷாலாம் விற்பாங்க. அது மாதிரி ஒரு வித்தியாசமான அரேபியன் ரெஸ்டாரண்ட், லெபனான் ரெஸ்டாரண்ட் அது. ஸோ அதை தான் இன்னைக்கு வந்து நம்ம அங்கெல்லாம் போறோம். ஸோ டிரைவ் போயிட்டு இருக்கு. ஸோ ஐ எம் டிரைவிங் டுவர்ட்ஸ் தேர். வில் கீப் யூ கைஸ் அப்டேட். கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் வண்டி ஓட்டோம். அதாவது 1.5 மணி நேரம் வண்டி ஓட்டிட்டோம் இல்லையா. அது சும்மா வந்து ஒரு காஃபி ஷாப்ல நிறுத்தணும். இவர் நம்ம கூட வராரு. ஸோ இங்க வந்து டிமாட்டன்ஸில் நிறுத்திருக்கோம். நிறுத்திட்டு நான் வந்து ஒரு ஐஸ் கேப்ன்றது வந்து க்ரஷ்ட் ஐஸ்ல வந்து காஃபி போட்டு க்ரஷ் பண்ணி அது அப்படியே ஃபுல்லா திக்கா இருக்கும். அதுல வந்து அது நீங்க மொத்தமா குடிச்சீங்கன்னா வெறும் ஐஸ் மட்டும்தான் இருக்கும் இதுல. அதனால பேசிக்கலி நம்ம அதுல ஒரு எக்ஸ்பிரஸோ ஷாட் ஒன்று ஆட் பண்ணிப்பேன். அப்போ எனக்கு வந்து அந்த காஃபி வந்து ரொம்ப ஸ்வீட்டா கொடுத்தாலும் முடியாது, கொஞ்சம் கசப்பா இருந்தா நல்லா இருக்கும். அதனால ஒரு எக்ஸ்பிரஸோ ஷாட் ஆட் பண்ணோம்னா அந்த ஐஸ் வந்து ஐஸா இருக்காது, கொஞ்சம் செட்டில் ஆயிரும். அதே சமயம் குடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஸோ அது சூப்பரா இருக்கும். அதான் நான் வாங்கியிருக்கேன். ஸோ அடுத்தது நாங்கள் கிளம்ப போறோம். இங்க பெட்ரோல் போட்டு அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான். நம்மள வந்து ஒரு பிரைவேட் ஸ்பேஸ்க்காக கூப்பிட்டு வந்திருக்காங்க. இங்கதான் போட்டோ ஷூட் பண்ண போறோம். இது வந்து கம்ப்ளீட்லியே பிரைவேட் ப்ராப்பர்ட்டி. இங்க பாத்தீங்கன்னா லேக் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு பக்கத்துல குதிரையெல்லாம் வச்சு ஷூட் பண்ற மாதிரி ஒரு பிளானு. பாத்தீங்கன்னா குதிரை எல்லாம் இருக்கு, எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ இங்கதான் நம்ம ஷூட் பண்ண போறோம். ஆக்சுவலி வந்து நம்ம கோப்ரோ இல்லாதனால இருந்த பெரிய பிரச்சனை என்னன்னா, என்கிட்ட ஃபோன் ஸ்டாண்டும் இல்லை. அதனால மோஸ்ட் ஆஃப் த ஷூட்டை ரெக்கார்ட் பண்ண முடியல. ரெக்கார்ட் பண்ணியிருந்தா செம்ம ஃபன்னாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். குதிரை சுத்தமாக கோஆப்ரேட் பண்ணல. அதுலேயும் நம்ம ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ண ட்ரை பண்ணியிருந்தோம். ஸோ ஒரு மாதிரியா வந்திருக்கு ஃபோட்டோஸ் வந்து. சன் வேற பயங்கர ஹெவியாக இருக்கிறதுனால பெருசாக நம்மளால பண்ண முடியல. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், குதிரை எங்கேயோ நின்றுருக்கு, கப்பல் எங்கேயோ நின்றுருக்காங்க. ஸோ இந்த லட்சத்துல தான் போச்சு. பட் வி டுக் சம் வெரி குட் ஃபோட்டோஸ். அதில் தானே நம்ம ஃபோட்டோ எடுக்கிறது வந்து இன்னும் செம்மையாக இருக்கும். ஸோ அதில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தாச்சு. நானுமே 2-3 ஃபோட்டோலாம் எடுத்திருக்கேன் எனக்காக. அந்த ஃபோட்டோஸையும் இது கூட முடிஞ்சா அட்டாச் பண்ணுறேன். ஐ திங்க் இட் கேம் அவுட் ரியலி வெல். ஸோ லைட்டிங்கை நம்ம கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஆப்போசிட்டில் வச்சு எடுத்தாச்சு. ஃபோட்டோ ஷூட் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு குதிரையோட தண்ணியில அதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து காரோட அவங்க ஒரு விண்டேஜ் மாதிரியான ஒரு கார் வச்சிருக்காங்க. அந்த கார்ல நம்ம வந்து போட்டோ ஷூட் பண்ண போறோம். பார்ப்போம். எல்லாமே ரொம்ப சன்னி டேவா இருக்கு இன்னைக்கு. வேர் எக்ஸ்பெக்டிங் சம் லோயர் சன்னி, இங்கிலீஷ்லாம் வேணாம், கொஞ்சம் சன் கம்மியா இருக்க மாதிரி பண்ணணும் அப்படின்ற பிளான்ல தான் இருந்தது. பட் இட் சேஞ்ச். ஸோ பார்ப்போம் என்ன பண்ண முடியுமா, அதானே பண்ண முடியும், அதை பண்ணிடுவோம்.
வெல்கம் பேக். நம்ம வந்து ஷூட்டை நல்லபடியா முடிச்சாச்சு. முடிச்சிட்டு அங்க அவங்க கப்புள்ஸுக்கு தேங்க்ஸ்லாம் சொல்லிட்டு பாய் சொல்லியாச்சு. இப்போ மத்தியானம் சாப்பிடவே இல்லை. மத்தியானம் சாப்பிட்டாச்சு. சாயங்காலம் கொஞ்சம் பசிக்குது. அதாவது காலையில சாப்பிடல. அதை மத்தியானம் சாப்பிட்டு மத்தியானம் சாப்பாடு சாயங்காலம் சாப்பிட்றது தான் பிளானு. ஸோ அதுக்காக வந்து கெஃபே ஒன்று வந்திருக்கோம். இது வந்து நைல் கெஃபே அண்ட் லாஞ்சுனா உங்களுக்கு கடைக்கு வந்தாலே வந்து சும்மா ஸ்டார்டருக்கு வந்து சும்மா எப்படி சொல்றது காம்ப்ளிமெண்ட்ரியா வந்து வேர்க்கடலையும் திஸ் இஸ் கால் பக்லாவா. இது வந்து ரொம்ப ஃபேமஸான ஸ்வீட்டு. இது வந்து பயங்கர ஃபேமஸ் அவங்க ஊர்ல. அதனால வந்து பக்லாவா அப்படின்னு சொன்னா நிறைய பேருக்கு தெரியும். இட்ஸ் அ வெரி குட் ஸ்வீட். பேசிக்கலி வந்து ஒரு ரொம்ப கிறிஸ்பா இருக்கும். அண்ட் உள்ளுக்குள்ள வந்து ஃபில்லிங்ஸ் இருக்கும். அண்ட் கிறிஸ்பியா வந்து சுகர் சிரப்ல டிப் பண்ண மாதிரி சூப்பரா இருக்கும், நல்லா இருக்கும். என்னன்னா நாங்க வந்து கொஞ்சம் சீக்கிரமாவே சாயங்காலம் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். என்ன ஆயிடுச்சுன்னா வர வேண்டிய ஷெஃப் இன்னும் நேரத்துக்கு வரலையா. அதனால ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்றீங்களா அப்படின்னு கேட்டேன். என் கூட வந்தவன் வந்து சீஷாவை பிடிக்க ஆரம்பிச்சான். சீஷானா என்னன்னா அந்த பைப் வச்சு ஊடுவாங்களா புஃப்னு, அது வந்து இங்க பயங்கர ஃபேமஸ். அரேபியன் ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் வந்து இது வந்து அரேப் லெபனீஸ் அந்த மாதிரி ஈராக்கு அந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் வந்து பயங்கர ஃபேமஸ். ஸோ அது கூட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ எப்படி நாங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவர் சாலிடா இங்கே இருப்போம். அதுக்காக வந்துட்டு சரி ஹாஃப் அன் ஹவர் ஆகும்னா சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை நாங்கள் வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து அவங்க வந்து ஒரு அப்பிடைசர் வந்து இல்லாட்டி ஏதாவது ட்ரிங்க் வந்து நாங்கள் உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக தரோம் வெயிட் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து அவங்க நட்ஸு, ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் மில்க் ஷேக், ஐஸ்கிரீமு எல்லாம் போட்டு கலந்து ஒரு தரமான ஜூஸாக கொடுத்தாங்க. நம்ம வந்து சாப்பாடு வந்துச்சு, செம்மையா இருக்கு. அதாவது சாப்பிட போறோம். இது வந்து ரைஸு தனியா கொடுத்தாங்க. ஸோ ஆக்சுவலி வந்து சாப்பிட போறோம். வெரி குட். செம்மையா பண்ணிருக்காங்க. யூஸ்வலாவே எனக்கு மெடிட்டேரியன் ஸ்டைல் ஃபுட் வந்து ரொம்ப பிடிக்கும். அதுல இது வந்து கபாப்ல வந்து இந்த சாஸ் அப்படியே முக்கி அற்புதமா இருக்கு. நான் வந்து மிக்சர் ஃபுட்டை என்ஜாய் பண்ண போறேன். அது வந்து மிக்ஸ்டு வெரி குட். I love this beef kebab, like very good. சாப்பாடு கொடுத்துட்டு 2 வாயில வச்சோடனே வந்து எப்படி இருக்குன்னு கேட்டு போறாங்க. ஸோ கேட்குற அளவுக்கும் செம்மையா இருக்கு ஃபுட்டு. ஒர்த் த வெயிட். ஒரு வழியாக ஷூட்டை முடிச்சுட்டு வந்தாச்சு. ரொம்ப டயர்டாக இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 ஹவர்ஸ் ட்ரைவ் மட்டுமே பண்ணியிருக்கோம். அவங்க கஸ்டமர் பயங்கர ஹாப்பி, கூட வந்த கிளைண்ட் எல்லாருமே ஹாப்பி. இட் வாஸ் அ ஃபென்டாஸ்டிக் ஷூட். இப்போ போயிட்டு ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ண வேண்டியதுதான். ஸோ இன்றைக்கி இது முடிஞ்சு நான் வந்து அப்படியே படுக்கலான்னு தான் இருந்தேன். பட் சைன் ஆஃப் பண்ணிட்டு தூங்கலாம் அப்படின்றதான் பிளானு. ஸோ நெக்ஸ்ட் வீலாக உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.